నా పరిశుద్ధమైన తండ్రి ప్రభావ మరొకసారి ఉదయ కాలంలో మీ సన్నిధి తండ్రి తీసుకొచ్చి తండ్రి ప్రార్థించడానికి ఇచ్చిన సమయాన్ని బట్టి ముసలి సోదరములు తండ్రి ప్రభావ ఇలా ఈ మూలంగా కొద్ది సమయం వాక్యం ధ్యానిస్తుండగా వాక్యం ద్వారా తండ్రి మీరు నాతో మాతో మాట్లాడమని చిన్న ప్రాణ తండ్రి సమయం గడుతున్నాం ప్రభావ ఆమేన్. వీళ్ళ ఉదయ కాలంలో మనము దేవుని వాక్యం నుంచి 1 పేతురు 5వ అధ్యాయము 7వ వచనం మనం చదువుకుందాము. ఆయన మిమ్మును గూర్చి చింతించుచున్నాడు కనుక మీ చింత యావత్తు ఆయన మీద వేయుడి. యేసు ప్రభువు ఇక్కడ మన గురించి చింతించుచున్నాడని రాయబడి ఉన్నదన్నమాట. అంటే లక్ష్యము చేయుచున్నాడు, మన గురించి లక్ష్యము చేయుచున్నాడు. చింతించుచున్నాడు అంటే లక్ష్యము చేయుచున్నాడు అనమాట. మన మీద ఆయనకి ఒక లక్ష్యము ఉన్నదన్నమాట. లక్ష్య పెట్టుకొని ఉన్నాడు మన మీద. అందుచేత ఏం చేయాలంటే చింత యావత్తు ఆయన మీద వేయుడని ఇక్కడ చెప్పడం మనం చూస్తాను అన్నమాట. మన గురించి యేసుప్రభు ఇక్కడ చింతించున్నాడు కాబట్టి మనం ఏం చేయాలంటే ఆ చింత యావత్తు నా పైన వెయ్యండి అని ఇక్కడ యేసుప్రభు చెప్పడం మనం చూస్తున్నాం అనమాట. 2:5లో మొదట ఏం చెప్తున్నాడు, ఆయన మిమ్మును గూర్చి చింతించుచున్నాడు. తర్వాత ఏంటంటున్నాడు, కనుక మీ చింత యావత్తు ఆయన మీద వేయండి. పేతురు ఎంత చక్కగా చెప్పడం మనం చూస్తున్నాం. యేసుప్రభువును మనం ప్రేమించినట్లయితే మన నోట్లో చక్కటి మాటలను దేవుడు పడతాడనమాట. ఎలాంటి ప్రేమ చూసారా ఇక్కడ. இங்கே இயேசு ஆண்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா 1 பேதுரு 5:7 என்ன போடப்பட்டிருக்குன்னு பாருங்கள். கவலைப்படாதீங்கள் என்று சொல்லிட்டு இங்கே பேதுரு சொல்லுது நம்ம பார்க்குறோம். அந்த கவலையெல்லாம் எங்கள் மேலே நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டு 2வது இதில் நம்ம பார்க்குறோம். அவங்க நம்ம விஷயத்தில் கவலைப்படுறாங்க. ஸோ அவருக்கு நம்மளுடைய கவலை தெரியுது. அதனால தான் அந்த கவலையெல்லாம் எங்கள் மேலே நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லதை நம்ம பார்க்குறோம். ஜஸ்ட்டு நம்ம ஒரு 1 ரெஃபரன்ஸ் நம்ம பார்ப்போம். சங்கீதம் 55:22 பாருங்கள். அங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். தாவீது ராஜா எப்படி ப்ரே பண்ணுறாங்க பாருங்கள். சங்கீதம் 55:22 అక్కడ దావీదు రాజు ఎలా చక్కగా ప్రార్థన చేస్తున్నాడో చూస్తున్నారు అక్కడ. 55:22 నీ భారము యెహోవా మీద మోపుము. உங்களுடைய பாரத்தை ஆண்டவர் மேலே போடுங்கன்னு சொல்கிறாங்க. ఆయనే నిన్ను ஆதுக்கணும். அவங்க தான் என்ன எதுக்குவாங்க. ஆதுக்கணும் అంటున్నా సపోర్టాக இருப்பாங்க. அந்த தமிழில் கரெக்டான வாட தெரியல. నీతిమంతులను ఆయన ఎన్నడను కదలనీయాడు. நீதிமானங்க எப்பவுமே அவங்க கொஞ்சம் கூட அசைய விட மாட்டாங்க. எவ்வளோ அழகான விஷயம் பாருங்கள். எப்பேற்பட்ட ப்ரேயர் தாவீதோட ப்ரேயர் பார்த்தீங்களா. அதே மாதிரி திருப்பி நம்ம பழைய ஏற்பாட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னாங்கன்னா இங்கே மேத்யூ என்ன சொல்கிறாங்க பாருங்கள். 6:33 நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரிய போகுது. அங்கே எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். 6:33-34 కాబట్టి మీరు ఆయన రాజ్యమును నీతిని మొదట వెతుకు. என்ன பண்ண எம்மன் தேடணுமா முதல்ல அவங்களோட ராஜ்யத்தை அவங்க நீதி நம்ம முதல்ல தேடணுமா. அப்படி அவனையும் మీకు అనుగ్రహింపబడணும். அப்போ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது எல்லாமே சொன்னோன்னா அது எல்லாமே என்ன நம்ம மேலே 22-23 நம்ம படிச்சிங்கன்னா நமக்கு க்ளீனாக தெரிய போகுது. அதுக்கப்புறம் 34 என்ன சொல்கிறாங்க, రేపటిని గూర్చి చింతింపకుడి. నాளை విషయத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டும். రేపటి దినము దాని సంగతులను గురించి చింతించు.
நாளை அந்தந்த விஷயத்தை பற்றி அது யோசனை பண்ணணும், அது சிந்திக்கும். நாளை விஷயத்தை பற்றி நாளை தான் சிந்திக்கும். ஏனாட்டுக்கு சாலும். இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் எவ்வளோ எல்லாமே கொடுத்துருக்காங்களா, நமக்கு தேவையானது அந்த சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் நாளையை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம் சொல்கிறது. இன்னைக்கு நமக்கு எல்லாமே இருக்குதா, கரெக்டாக இருக்குதா, ஆமாம், ஓகே, ஆண்டவர் நன்றி சொல்லணும். அதே மாதிரி பிலிப்பி 4:6-7 கூட நீங்கள் படிச்சிங்கன்னா அங்கே கூட அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. அது நம்ம படித்து பார்ப்போமா? இன்னும் அங்கே எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். பிலிப்பி 4:6-7 దేనిని గురించి చింతింపకూడదు, எந்த விஷயத்தில் நீங்கள் చింతపడ వేణని சொல்கிறாங்க. ஆனால் ప్రతి విషయంలోనూ ప్రార్థన విజ్ఞాపనల చేత కృతజ్ఞతాపూర్వకంగా మీ విన్నపములు దేవునికి తెలియజేస్తాడు. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எல்லா விஷயத்திலையும் ஆண்டவருக்கு ப்ரேயர் மூலமாக தெரியப்படுத்தணும். நீங்கள் சொல்ல வராங்க. எல்லா விஷயத்தையும் அது எப்படிப்பட்ட கஷ்டமான விஷயம் இருந்தாலும் கூட அது ப்ரேயர் மூலமாக நம்ம ஆண்டவருக்கு நன்றியோடு நம்ம தெரியப்படுத்தணுமா. நம்மளுடைய எப்பேற்பட்ட கோரிக்கை இருந்தாலும், எப்பேற்பட்ட விண்ணப்பம் இருந்தாலும், எப்பேற்பட்ட ப்ரேயர் இருந்தாலும் అదే ఆండవరికి తెలియపడుతుందని சொல்லிட்டு இங்கே சொல்லுதை நம்ம பார்க்குறோம். అప్పుడు సమస్త జ్ఞానమునకు మించిన దేవుని సమాధానము యేసుక్రీస్తు వలన మీ హృదయమునకు మీ తలంపులకు కావలి ఉంటుంది. அப்படி நம்ம ப்ரே பண்ணியிருக்கும்போது நம்மளுடைய யோசனைகளுக்கு, நம்மளுடைய ஹிருதயத்துக்கு ஆண்டவருடைய காப்புதல் இருக்கும். இவ்வளோ அழகான விஷயம் பாருங்கள். ஆமாம், పట్టించుకుంటున్నాడు. உங்கள் விஷயத்தில் அவர் சிந்தப்படுறாரு. அவர் உங்கள் விஷயத்தில் சிந்தப்படுறாரு பாருங்கள். இவ்வளோ அழகான விஷயம். 5:7 தான் போடப்பட்டிருக்குது. உங்கள் விஷயத்தில் அவர் சிந்தப்படுறாரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சிந்தை எல்லாத்தையுமே ஆண்டவர் மேலே போடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம 5:7 நம்ம பார்க்குறோம் இல்லையா. நம்ம விஷயத்தில் அவர் கவலைப்படுறாரு. இங்கே நமக்கு மேத்யூ 6:30 படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கே அழகாக அவ்வளோ சொல்லப்பட்டிருக்கு பாருங்கள். மேத்யூ 6:30 என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மேத்யூ 6:30 నేడుండి రేపు పొయ్యిలో వేయబడు అడవి గడ్డిని దేవుడిలాగా అలంకరించినలా అల్ప విశ్వాసులారా మీకు మరి నిశ్చయముగా వస్త్రములు ధరించే కదా. அந்த புள்ளை பார்த்தீங்களா, புள்ளை எவ்வளோ அழகாக படுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட புள்ளை அவ்வளோ அழகாக படுத்திருக்கும்போது அந்த புள்ளை காஞ்சி போயிடுச்சுன்னா நம்ம அடுப்பில் தான் வச்சுருப்போம். அந்த புள்ளை தான் அந்த மாதிரி அசால்ட்டாக நம்ம பார்ப்போம். அந்த பிள்ளை தான் அவ்வளோ அழகாக படிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா நம்மளும் இவ்வளோ அழகாக படிச்சுட்டு நம்மளை விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. அந்த சொல்லிட்டு இந்த வசனம் இல்லாமல் நமக்கு எவ்வளோ அழகாக தெரிய வருது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ரிஃபரன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் படித்து பாருங்கள். Hebrew 2:6-8, பிலிப்பி 4:19, நிறைய விஷயங்கள் இந்த வசனம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் దేవుడు మన గురించి ఆలోచిస్తున్నాడు. ஆண்டவர் நமக்காக யோசனை பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். இந்த உலக ரட்சகன், இந்த உலகத்தையே சிருஷ்டித்தவன் ஆண்டவர் நம்மளை பற்றி யோசனை பண்ணுறது நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வேற என்ன சொல்கிறாங்க, ஏற்பாட்டில் చేస్తున్నాడు. வேலை இங்கே நடந்துனே இருக்கும். நீங்கள் நினைக்கிறீங்க என்ன விஷயத்தில் ஒன்றுமே நடக்க மாட்டேது, ஆண்டவர் நம்பி என்ன பிரயோஜனம், நான் ஆண்டவர் நினச்சி என்ன பிரயோஜனம், நான் ப்ரே பண்ணி என்ன பிரயோஜனம், நான் சர்ச்சுக்கு போயிட்டு என்ன பிரயோஜனம். இப்படி பார்த்தீங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனால் புரிஞ்ச மாதிரி சொல்லணுதுனாங்கன்னா அங்கே வேலை நடந்துனே இருக்குது. அது சமயம் வரும்போது நமக்கு தெரிய வரும். ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, நம்ம விஷயத்தில், எங்கள் விஷயத்துலையும் உங்கள் விஷயத்துலையும் ఏర్పాట్లు చేస్తుంటాడు. நம்ம நினைக்கிறோம் ஒன்றுமே நடக்கலையே, ஒன்றுமே செய்யலையே అని சொல்லிட்டு. ஆமாம், ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் விஷயத்தில் தான் அவர் கவலைப்படுறாரு இல்லையா? உங்கள் விஷயத்துலேயும் எங்கள் விஷயத்துலேயும் கவலைப்படுறாரு ஆண்டவர். அதனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, உங்களுடைய சிந்தையாகத்தை எங்கள் மேலே போடுங்கன்னு சொல்கிறாரு. எவ்வளோ அழகான விஷயம் பாருங்கள் இந்த கால நேரத்தில். இன்னும் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு இன்னும் நல்லா புரிஞ்ச மாதிரி சொன்னேன்னு சொன்னான்னா அதுவே புரிஞ்ச மாதிரி சொல்லலாம். ஆனால் நம்ம விஷயத்தில், எங்கள் விஷயத்தில் உங்கள் விஷயத்தில் அங்கே வேலைகள் நடந்துனே இருக்குது. அவர் நடத்துகிறாரு, ஆண்டவர் நடத்துகிறாரு. இந்த உலக ரட்சகன் அவர் நடத்துகிறாரு. அவர் நடத்தினே இருக்கிறாரு. நடத்துகிறது அவர் தான், நானும் நீயும் கிடையாது. நான் ஒன்றும் நமக்கு புரிஞ்ச மாதிரின்னு சொல்லணும்னு சொன்னான்னா, ஈஸியாக சொல்லணும்னு சொன்னான்னா, ஒரு மேரேஜ்னு சொன்னாவே நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகிட்டே இருப்போம். எப்படி அப்படி பண்ணணுமா, இப்படி பண்ணணுமா, அப்படி பண்ணணுமா, எப்படி செய்யணுமா, அப்படி செய்யணுமான்னு சொல்லிட்டு. மேரேஜேன்னு கிடையாது, அது எந்த விஷயம் இருந்தாலும் கூட நம்ம எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்வோம். இத்தனை பேர் வரவங்களா, அத்தனை பேர் வரவங்களா, இவ்வளோ சாப்பாடு செய்யணுமா, அவ்வளோ சாப்பாடு செய்யணுமா, இது பத்துமா, கரெக்டாக இருக்குமா, சரியாக இருக்குமா, இல்லை இருக்குமான்னு சொல்லிட்டு அப்படி எப்படி யோசனை பண்ணி, நம்மளே எப்படி யோசனை பண்ணியிருக்கும்போது என்னை பற்றி உன்னை பற்றி ஆண்டவர் யோசனை பண்ண மாட்டாரா? கண்டிப்பாக யோசனை பண்ணினேங்கிறாரு. ஆமாம், நடந்துனே இருக்குது, வேலைங்கள் நடந்துனே இருக்குது, கவலைப்படாதீங்க. ஆமாம். அதுக்கப்புறம் இன்னும் நல்லா ఎగ్జాంపుల్ நமக்கு పురి వర్ణను சொன்னான்னா, తండ్రి తన పిల్లల విషయంలో శ్రద్ధ తీసుకుంటున్నట్టు మన గురించి ఆయన శ్రద్ధ తీసుకుంటున్నాడు. பார்த்தீங்களா? இது எவ்வளோ அகலமான விஷயம். இது ஆண்டவருடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்ததுன்னா, பிள்ளைக்கு அப்பாவுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் மாதிரி. ஆண்டவர் யார்? நம்மளுடைய அப்பா. அப்பேற்பட்ட அப்பாவை நமக்கு இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு கவலையே கிடையாது இல்லையா? எங்கள் பையன் கூட சொல்லுவாங்க, ஒரு அழகான வார்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு டாடின்னு சொல்கிறான். அதுதான் பெரிய விஷயம். அந்த நம்பிக்கை தான் பெரிய விஷயம். என்ன வார்த்தைகள் என்ன பேசட்டும், என்ன ஆர்குமெண்ட்டாக பண்ணட்டும், என்ன வேணால் நடக்கட்டும், அது அப்போ அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ஆண்டவர் மேல் நம்ம வச்ச நம்பிக்கை. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, இப்படி சொல்கிறாரு. பேதுரு எவ்வளோ அழகாக ஆண்டவருடைய அன்பு புரிஞ்சுக்கிட்டே அவன் சொல்கிறது நம்ம பார்க்குறோம். తండ్రి తన పిల్లల விஷயமே చదివిస్తున్నాడు. அப்பா பசங்கள் விஷயத்தில் எப்படி கேர் எடுக்கிறாங்களோ, எப்படி அவங்க కేర్ అనే శ్రద్ధ తీసుకుంటున్నాడు, ఇంట్రెస్ట్ అడిగారంలో మన గురించి ఆయన శ్రద్ధ తీసుకుంటున్నాడు. அப்படி எங்கள் விஷயத்துலையும் உங்கள் விஷயத்துலையும் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அவர் சும்மா இருக்க மாட்டுறாரு. கண்டிப்பாக உனக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு தான் இந்த கால நேரத்தில் அவர் யோசனை பண்ணியே இருக்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ఏర్పాటெல்லாம் செஞ்சுனே இருக்கிறாரு இல்லையா? ఆందోళన చెందడము మనల్ని మనం அப்புறம் இது ஒன்று பயங்கரம். இது பார்த்தீங்கன்னு சொன்னான்னா இது ஒன்றும் பயங்கரமான விஷயம்.
அப்படி நமக்கு தெரிஞ்சியும் கூட நம்ம கவலைப்பட்டோம்னா அது நம்மளே கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி. நமக்கு எல்லா விஷயம் தெரியும், அப்போ நம்ம ஏன் கவலை பண்ணணும்? அப்படி கவலைப்பட்டால் என்ன ஆகும்? நமக்கு தான் அது கஷ்டம், நமக்கு தான் அது நஷ்டம். நம்மளே கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி. நம்ம கவலைப்பட தேவையில்லை. அந்த கவலையெல்லாம் ஏசு ஆண்டவர் மேலே போகணுன்னு சொல்கிறாரு, ஆண்டவர் மேலே போகணுன்னு சொல்கிறாரு. ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, ஏன் கவலைப்படுறீங்க? உங்கள் கவலையை நான் ஏற்றுக்கிறேன்னா, உங்கள் கவலை தான் உனக்காக தான் என்னுடைய கவலை, உனக்காக தான் நான் கவலைப்படுறேன். அப்படி இருக்கும்போது அந்த கவலை எங்கே நீங்கள் போடுங்க, நீ ஏன் கவலைப்படுறீங்க நான் சொல்லிட்டு எவ்வளோ அழகாக இந்த வசனத்தில் நம்ம சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா? இந்த இதுவே நம்ம நினச்சிட்டு நம்ம முடிக்க போகிறோம். ఆయన్ను అగౌరవపరచడము తప్ప వేరు కాదు. நீங்கள் இவ்வளோ தெரிஞ்சிட்டு கூட நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னு சொன்னான்னா அதுக்கு அவர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? என்னை நீ அகௌரவப்படுத்துகிற மாதிரி. கரெக்டு தானே? அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காத மாதிரி. ஒரு அப்பா இருக்குன்னு சொன்னான்னா, ஒரு அப்பா பக்கத்தில் பிள்ளை நிற்கிறாங்கன்னு சொன்னான்னா அவருக்கு என்ன தைரியம்? எங்கள் அப்பா எங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் அவருக்கு தைரியம். எங்கள் அப்பா எல்லா விஷயம் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு ஒரு தைரியம். அந்த பிள்ளைக்கு அப்பா மேலே அவ்வளோ நம்பிக்கை. அப்பா இருக்கிறதுனால அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்க. இது ஆக மட்டத்தில் சொல்ல போனேன்னு சொன்னாங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப் என்னன்னு சொன்னாங்கன்னா, ஆண்டவருக்கு நமக்கு இந்த ரிலேஷன்ஷிப் எப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒரு அப்பா பிள்ளைக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படியோ அப்படி தான் இந்த ரிலேஷன்ஷிப்பு. ஸோ நம்ம எந்த விஷயத்துலையும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் இந்த கால நேரத்தில் இந்த வசனம் ஆசீர்வதிப்பாராங்க. லைவ் பார்க்குற ஒவ்வொரு விஷயத்துலையும் கூட நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எந்த கவலை இருந்தாலும் கூட இயேசு ஆண்டவர் மேலே நீங்கள் போடுங்க. இயேசு ஆண்டவர் மேலே நீங்கள் போடும்போது இயேசு ஆண்டவர் அந்த கவலையை ஏற்றுக்கிட்டு ஆண்டவர் கேட்டால் அவர் ப்ரே பண்ணுவார். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அவர் ப்ரே பண்ணுவார். அதே நேரத்தில் அந்த கவலை விஷயத்தில் நீங்கள் முட்டி போட்டு நீங்கள் ஜபம் பண்ணீங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த கவலை எல்லாமே சரியாயிடும். நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம், நமக்கு சமயம் இல்லாதனால இந்த லைவ் காரியக்கிரமத்தை நான் முடிக்க போகிறேன். ஒரு சின்ன ப்ரே பண்ணிவிட்டு நம்ம முடிக்க పోகிறோం. మహాపరిశుద్ధమైన తండ్రి ప్రభువా, మరొకసారి ఉదయకాలంలో తండ్రి ప్రభువా, తండ్రి మీకు చింత మా మీద వేయమని చెప్పినారు ప్రభువా. అవును ప్రభువా, మా యొక్క చింత మీ మీద వేయడానికి మీరు సహాయం దయచేయండి ప్రభువా. తండ్రి మా కొరకే మీరు చింతపడుతున్నారు ప్రభువா. అవును ప్రభుவா. ஆமாம் ஆண்டவரே, எனக்காக தான் நீங்கள் கவலைப்படுறீங்க. அந்த கவலை எல்லாமே உங்கள் மேலே நீங்கள் போடுங்கன்னு சொல்லுங்க ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த கால நேரத்தில் நீங்கள் வழிநடத்துங்க ஆண்டவரே. இந்த சின்ன பேர் எக்ஸாம்பிள் கேட்குறேன். ஆமீன். Thank you, brothers and sisters. God bless you.